வாசல்ல குட்டி எந்திரிங்க போ. பரிச்சி வந்துட்டா. பரிச்சி வந்திருக்கா. பரிச்சி வந்திருக்காப்ல. அந்த பிள்ளை தூங்கட்டும்ல கொஞ்ச நேரம். வாயா. அடி வச்சிரும் போல என்னைய. வா அப்படியே தூங்கட்டும். தூங்கட்டும். பாவம்ல சித்தி. அப்பதமா சிரிடா பாப்பா. எப்படி சிரிப்பீங்க? இவரா சிரிச்சீங்க? சிரிடா செல்லம். சரிடா. அது அப்ப சீன் சொன்னதுனால சிரிச்சிச்சுல உன் மக. சரி வா போ. பறிச்சால வரல, நான் சும்மாதான் சொன்னேன். சித்தி தூங்கட்டும். சித்தி தூங்கட்டும். பை சொல்லிட்டு சித்திக்கு. குட் நைட் போட்டுங்க. குட் நைட் சொல்லுதுல பிள்ளை. சரி வாப்பா. போதும்டா. நீ இன்னொரு நாளைக்கு அப்பதான் எடுத்துருக்கோம்.